நண்பர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்று சொல்லப்போகக்கூடிய கவிதையின் பெயர் ஆட்டுக்கடா மீசைக்காரனும் ஆனந்தவல்லியும் என்பதாகும். இது உங்களுக்கு நகைச்சுவையாக தோன்றினாலும் இதில் யதார்த்தங்கள் உண்டு. ஆட்டுக்கடாவை போன்ற ஒரு பெரிய மீசை வைத்த ஒரு இளைஞனும் ஆனந்தவல்லி என்ற பெண்ணும் நேசிக்கின்றார்கள். இரண்டு பேருமே கிராமத்தை சார்ந்தவர்கள். ஆனந்தவல்லி பாசி மாலை விற்கக்கூடியவள், அந்த இளைஞனும் வேறு ஏதோ கூலி வேலைகள் எல்லாம் செய்யக்கூடியவன். இப்படி இரண்டு பேரும் நேசிக்கின்றார்கள். அவருடைய நேசத்தினிடையே பலவிதமான தடைகளும் உணர்ச்சி போராட்டங்களும் நடக்கின்றன. அவர்கள் இணைவதற்கு சில தடைகள் உள்ளன. இந்த நிலையில் இரண்டு பேரும் பேசிக்கொள்ளுகின்றார்கள். அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடியது சில விஷயங்கள் நகைச்சுவையாக உங்களுக்கு தோன்றினாலும் அதில் யதார்த்தங்கள் உண்டு. உங்கள் இளமை காலத்தை நீங்கள் திரும்பி பார்த்தீர்களானால் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களிலும் இந்த கவிதையின் சில கூறுகள் ஒளிந்திருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். கலை கலைக்காகவே என்பது ஒரு இலக்கிய கொள்கை. அதனால் என் உள்ளே எழுந்த இந்த கலை வடிவத்தை அது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அது எப்படி இருந்திருக்கும் என்று அறிவதற்குத்தான் எனக்கு ஆவல். எனவே இந்த கவிதையை கேட்டுவிட்டு உங்கள் கருத்துக்களை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆட்டுக்கடா மீசைக்காரனும் ஆனந்தவல்லியும். ஆத்தங்கர ஓரத்திலே நிற்கிறியே, நீ நிற்கிறியே, என்னை பார்த்து தான் நிற்கிறியா சொல்லடியே, நீயும் சொல்லடியே. ஆத்தங்கரை ஓரத்திலே நிற்கிறியே, நீ நிற்கிறியே, என்னை பார்த்து தான் நிற்கிறியா சொல்லடியே, நீயும் சொல்லடியே. பார்ப்பதற்கு நீ என்ன மன்மதனா, பெரிய மன்மதனா, உன்னை பார்த்தே நான் மயங்கிட நான் முட்டாளா, நானும் முட்டாளா. ஆனா ஒளிஞ்சொளிஞ்சு நீயும் தான் பார்க்குறியே, அடிக்கடி பார்க்குறியே, ஒளிஞ்சு நீயும் பார்ப்பதென்ன மயிலாளே, எந்தன் மயிலாளே. ஒளிஞ்சு பார்த்து ஒதுங்கி போக நினைத்தேனே, நான் நினைத்தேனே, ஆனால் பதுங்கி பதுங்கி என் மனதில் நிறைந்தாயே, நீயும் நிறைந்தாயே. அன்ன நடை போட்டுக்கிட்டு போறவளே, ஏ போறவளே, உன் சின்ன இடை குலுங்கத்தான் நடக்கிறியே, நீயும் நடக்கிறியே. ஷோக்கா நீ நிற்கையிலே எம்புள்ளே, எம்புள்ளே, நான் ஷாக்கடிச்சு போறேனே எம்புள்ளே, ஆகா எம்புள்ளே. ஷோக்கா நீ நிற்கையிலே எம்புள்ளே, ஆகா எம்புள்ளே, ஷாக்கடிச்சு போறேனே எம்புள்ளே, நான் ஷாக்கடிச்சு போறேனே எம்புள்ளே, ஆகா எம்புள்ளே. கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு பார்க்காதே, நீ பார்க்காதே, என் கண்ணு பட்டு போய் விடுவாய் நீயுந்தான், அடியே நீயுந்தான். கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு பார்க்காதே, நீ பார்க்காதே, என் கண்ணு பட்டு போய் விடுவாய் நீயுந்தான், அடியே நீயுந்தான். ஆட்டுக்கடா மீச வச்ச மச்சானே, எம் மச்சானே, உன் மீது ஆசை வச்சேன் நானும் தான் மச்சானே, எந்தன் மச்சானே. ஓடி ஓடி அழுத்து விட்டேன் மயிலாளே, என் மயிலாளே, இனி ஓரமாக ஒதுங்கி நின்று பேசுவோமே, ஒதுங்கி நின்று பேசுவோமே. ஓடி ஓடி அழுத்து விட்டேன் மயிலாளே, என் மயிலாளே, இனி ஓரமாக நின்று பேசுவோமே மயிலாளே, எந்தன் மயிலாளே. பேசிவிட்டால் ஊர்சனத்தார் பார்ப்பார்கள், நன்றாய் பார்ப்பார்கள், உன்னை நீசமாக ஏசி பழி சொல்வார்கள், அவர்கள் சொல்வார்கள். அப்பங்காரம் மாமங்காரம் பார்த்தாலே, அவர்கள் பார்த்தாலே, நம்ம பிரிச்சு விட பார்ப்பார்கள் மயிலாளே, எந்தன் மயிலாளே. உன் அப்பங்காரம் மாமங்காரம் பார்த்தாலே, அவர்கள் பார்த்தாலே, நம்மை பிரிச்சு விட பார்ப்பார்கள் மயிலாளே, எந்தன் மயிலாளே. பாசி மாலை விற்கையிலே மச்சானே, ஏன் மச்சானே, பாசம் வந்து பார்க்குறியே மச்சானே, எந்தன் மச்சானே. பாசி மாலை விற்கையிலே மச்சானே, ஏன் மச்சானே, பாசம் வந்து பார்க்குறியே மச்சானே, எந்தன் மச்சானே. மாசம் 4 ஆகி போச்சு மயிலாளே,
என் மயிலாளே உன்னை பார்த்து நானும் பேசிப்புட்டு மயிலாளே எந்தன் மயிலாளே மாசம் 4 ஆகிப்போச்சு மயிலாளே என் மயிலாளே உன்னை பார்த்து நானும் பேசிப்புட்டு மயிலாளே எந்தன் மயிலாளே வேஷம் பல போடுகின்ற மச்சானே என் மச்சானே என கல்யாணம் பண்ணுவியா மச்சானே எந்தன் மச்சானே வேஷம் பல போடுகின்ற மச்சானே என் மச்சானே என்னை கல்யாணம் பண்ணுவியா மச்சானே எந்தன் மச்சானே நேற்று உன்னை சொப்பனந்தான் கண்டேனே நான் கண்டேனே உன்னை கல்யாணம் செய்வது போல் கண்டேனே நானும் கண்டேனே நேற்று உன்னை சொப்பனந்தான் கண்டேனே நான் கண்டேனே உன்னை கல்யாணம் செய்வது போல் கண்டேனே நானும் கண்டேனே கல்யாணம் பண்ணத்தான் நினைத்தாயா நீ நினைத்தாயா என் அப்பனிடம் பேசிப்பாரு பொன்னையா எந்தன் பொன்னையா கல்யாணம் பண்ணத்தான் நினைத்தாயா நீ நினைத்தாயா என் அப்பனிடம் பேசிப்பாரு பொன்னையா எந்தன் பொன்னையா இப்போ எனக்கு பொண்ணு வேற பார்க்கறாக எனக்கு நீயும் தான் வேணுமடி கண்மணியே எந்தன் கண்மணியே இப்போ எனக்கு பொண்ணு வேற பார்க்கறாக எனக்கு நீயும் தான் வேணுமடி கண்மணியே எந்தன் கண்மணியே ஓடிப்போய் கல்யாணம் தான் செய்வோமா நாம் செய்வோமா இடம் தேடி தேடி ஓரிடத்தில் வாழ்வோமா நாமும் வாழ்வோமா ஓடிப்போய் கல்யாணம் தான் செய்வோமா நாம் செய்வோமா தேடி தேடி ஓரிடத்தில் வாழ்வோமா நாமும் வாழ்வோமா ஓடுகாலியாக நீயும் சொல்லுறியா ஓடுகாலி ஆவதற்கு மனமில்லை எனக்கு மனமில்லை ஓடுகாலியாக நீயும் சொல்லுறியா ஓடுகாலி ஆவதற்கு மனமில்லை எனக்கு மனமில்லை அப்படின்னா ஆடி பாடி மகிழ்வோமே நன்றாய் மகிழ்வோமே காதல் ஆட்டங்காணும் நேரத்திலே நிறுத்துவோமே அப்போது நிறுத்துவோமே அப்படின்னா ஆடி பாடி மகிழ்வோமே நாமும் மகிழ்வோமே காதல் ஆட்டங்காணும் நேரத்திலே நிறுத்துவோமே அப்போது நிறுத்துவோமே ஆத்தங்கர ஓரத்திலே நிற்கிறியே நீயும் நிற்கிறியே என்னை பார்த்து தான் நிற்கிறியா சொல்லடியே நீயும் சொல்லடியே பார்ப்பதற்கு நீ என்ன மன்மதனா பெரிய மன்மதனா உன்னை பார்த்தேனா மயங்கி விட முட்டாளா உன்னை பார்த்து நானும் மயங்கி விட முட்டாளா நானும் முட்டாளா. அன்பர்களே, ஒரு கிராமிய காதலை பற்றி உங்களிடம் நான் விவரித்தேன். இதுபோன்ற அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்கலாம். இதை நகைச்சுவையாகவும் எடுத்துக்கொள்ளலாம், யதார்த்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். நகைச்சுவையும் இருக்கிறது, யதார்த்தமும் இருக்கிறது. இரண்டும் இரண்டர கலந்த ஒரு கவிதை. உங்கள் அனுபவம் இதில் வெளிப்படலாம். உங்கள் அனுபவங்கள் இந்த கவிதையில் ஒளிந்து கொண்டிருக்கும். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், லைக் செய்ய வேண்டும். உங்களுக்கு தெரிந்த குழுக்களிலெல்லாம் இதை பகிர்ந்தளிக்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை எனக்கு தெரிவிக்க வேண்டும். அதற்காக நான் காத்திருக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். உங்கள் வாத்தியார்.